ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜியாஸ் லைஃப் ஸ்டைல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவுமே சீக்கிரமாக உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். இந்த ஸ்வீட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மினி கிச்சனில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் நல்லா வந்துட்டு விறகெல்லாம் எடுத்து கரெக்டாக பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு சுகர் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கணும். அப்புறம் இது வந்து நம்ம முந்திரி பருப்பு இருக்குது இல்லையா, ஸோ அதை வச்சு தான் கேஷ்யூ வச்சு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ முந்திரி பருப்பை வந்துட்டு நல்லா நம்ம இடித்து நல்லா தூள் மாதிரி எடுத்துக்கிறணும். ஸோ இதை வந்து காஜு கட்லி மாதிரி தான் ஸ்வீட்டு, ஆனால் அதே இதில் நம்ம பண்ணலை, டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் பண்ணுறோம். ஓகே, இப்போ நம்ம சுகர் பாகும் கரெக்டாக அந்த சீனி பாகு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை, லைட்டாக அந்த சுகர் நல்லா கொதித்து வந்தாலே போதும். இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சுகர் சிரப்பை நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுட்டேன், அதனால தான் கொஞ்சம் சுகர் சிரப்பை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி தான் தீபாவளின்னு நினைக்கிறேன். ஸோ ஹாப்பி தீபாவளி. ஓகே, இப்போ நம்ம அந்த கேஷ்யூ பவுடரெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கலாம். அந்த சுகர் சிரப்பில் அந்த கேஷ்யூ பவுடர் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மில்க் பவுடர் இருக்குல்ல, பால் பவுடர், ஸோ அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு சுகர் சிரப்பில் கேஷ்யூ பவுடர், அப்புறம் மில்க் பவுடர், அதாவது முந்திரி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதுவும் பால் பவுடரும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே பிடிச்சிடும். ஓகே, இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இதில் நான் முந்திரி நல்லா தூள் பண்ண முடியல, அதனால் கொஞ்சம் அங்கங்கே முந்திரி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி நச்சு விட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கேன். நல்லா கிண்டிகிட்டே தான் இருக்கணும், இல்லைன்னா கீழே பிடிக்கும். ஓகே, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லீவ் வரும்போதெல்லாம் நிறைய வீடியோஸ் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நான் ஸ்கூல் படிக்கிறேன் அப்படின்றதுனால என்னால் ரெகுலராக வீடியோ ஷேர் பண்ண முடியல. லீவ் இருக்கும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நிறையா விளாக்ஸ் கூட நான் எடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எடுத்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதையும் நான் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் இனிமேல் இருக்குது, அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அதனால் கொஞ்சம் நேரம் மட்டும் நான் லைட்டாக மூடி வச்சுக்கிறேன். கொஞ்ச நேரம் தான் மூடி வைக்கணும். நம்ம ரொம்ப நேரம் அப்படியே வச்சுட்டு நம்ம மறந்துட்டு இருந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் நேரம் மட்டும் நான் மூடி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும், பால் கொதிக்கும்ல, அந்த மாதிரி நல்லா சூப்பராக இந்த ஸ்வீட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம மில்க் பவுடர் சேர்த்துருக்கனால இன்னும் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இதை பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா ஸ்வீட் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம லைட்டாக கீ சேர்த்துக்கணும். நெய் இருக்குல்ல, அது லைட்டாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக வாசனைக்காக சேர்த்துருக்கேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கு. இந்த டைமில் ஏலக்காய் 2-3 எடுத்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. கண்டிப்பாக அந்த டைமில் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சாஃப்ரான் இருக்குல்ல, அது இருந்துச்சுன்னா குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஒரு மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதுதான் இதோட கடைசி கன்சிஸ்டன்சி. கரெக்டாக ஒரு மாதிரி கெட்டியாக சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதோட ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். அதனால் இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா மோல்ட் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. நீங்கள் பிளேட் இல்லைன்னா இதில் வேணால் எடுத்துக்கலாம். நான் பிளேட்டில் லைட்டாக கீ அப்ளை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அந்த மிக்சர் எல்லாத்தையுமே நான் அந்த பிளேட்டில் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எடுக்கவும் எனக்கு சரியாக டைமே பத்தலை. சரி, தீபாவளி வந்துடுச்சு, ஏதாவது ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓகே ஸ்வீட் செஞ்சு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நான் நல்லா எல்லாத்தையுமே எடுத்து அந்த பிளேட்டில் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 கேஷ்யூ எடுத்து மேலே டெக்கரேஷனுக்காக போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் அந்த பிளேட்டை நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை கம்ப்ளீட்டாக நல்லா ஆற விடுங்க, நல்லா ட்ரை ஆகணும். ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இதை கட் பண்ணலாம். இப்போ நான் தனியாக எடுத்து காமிக்கிறேன். இப்போ நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு 15 மினிட்ஸ் அல்லது ½ அன் ஹவர் நல்லா ட்ரை ஆகணும்.
இப்போ நான் 15 மினிட்ஸ் ½ அன் ஹவருக்கு அப்புறம் வந்து நான் எடுக்கிறேன். நான் 15 மினிட்ஸ்க்கு அப்புறமே கட் பண்ணிட்டேன் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக. இப்போ நான் வேறு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இதை அப்படியே மோல்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். இது ½ அன் ஹவர் வச்சுருந்தேன்னா இன்னும் நல்லா காஞ்சி மோல்ட் பண்ண வரும். நான் 15 ஹவர் தான் வச்சேன் அப்படின்றதுனால நான் அப்படியே கட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த மாதிரி எனக்கு சரியாக கட் பண்ணவும் வரல. அதனால் நான் அந்த பிளேட்லேயே வச்சு கட் பண்ணிவிட்டு பீசஸாக மட்டும் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருக்கேன். அதாவது கேக் பீசஸ் மாதிரி, அதாவது காஜு கட்லி இருக்கும்ல அதே டேஸ்ட்டு தான், லைக் சேம் அதே டேஸ்ட்டு தான் இருந்துச்சு. கொஞ்சம் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே, இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.